ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்க நாய்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைமிங் செயின் இதுக்கு நாய்ஸ் இருக்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கவர் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். செயின் எவ்வளோ தூரம் தேஞ்சிருக்கு பாருங்கள். எப்போவுமே செயினோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரோ மார்க்குள்ளவே தான் இருக்கணும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கிட்ட இது தேஞ்சிட்ருக்கு. நான் செயினை ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா செயினை நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். செயினை டென்ஷன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயினை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் எவ்வளோ இருந்தது இப்போ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனியோட ரெக்கமெண்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் 1 lakh கிலோமீட்டரில் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணுன்னு அப்படின்னு கம்பெனியோட ரெக்கமெண்டேஷன் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு வண்டியை சர்வீஸோட மெயின்டெனன்ஸை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை உங்களுக்கு ஓட்டலாம். இந்த வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2,43,000 ஓடி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட மெயின்டெனன்ஸ் தான். ஒரு செயினை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணால், ஆயிலை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா செயினை உங்களுக்கு கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் ஒர்க்கு தான் நான் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.